என்ன பண்ணுறானுவே படிச்சுட்டு இருக்கவனோடது படிங்க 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 படிங்க. நீங்கள் தான் எல்லாரும் எனக்கு உனக்கு என்ன இங்கே வேலை? வெட்டிடுவேன். நீ படிச்சிட்டியா? நீங்கள் எல்லாரும் தான் நான் படிக்கணும், நான் ஏன்டா படிக்கணும்? ஐயோ வாத்தியார் ஓடுறான். இது ஒரு பைத்தியம். இங்கே தானே உள்ளே வச்சேன். இது பிடி, இது பிடி. பங்கு நான் ஜட்டி போடலடா. டி நானும் போடலடா, என் பரம்பரையே ஜட்டி போடலடா. போய் உங்களை சேத்தம் படுறா சங்கத்தில். ரகசியத்தை வெளில சொல்லிட்டு பிரைவேட் ஸ்கூல் பொண்ணுங்களாம் வந்திருக்காங்க. டேய் அங்கே பாரு, பங்கு அங்கே பாரு ஓடி. பங்கு அவங்களாம் பிரைவேட் ஸ்கூல் பொண்ணுங்கடா, நம்மளாம் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களா. அவங்களோட பேசாம பிரைவேட் ஸ்கூல் பொண்ணுங்களே லவ் பண்ணிடலாமா? நான் பேசணும்ப்பா. அப்போ வேணாம். ஆமாம்ல. டேய் 3 மோதிவீங்களா? எக்ஸாம் ஸ்ட்ராட்டஜி சீக்கிரங்களா. ஸ்டூடெண்ட்ஸ் படாமல் எழுதுங்க. 10th லெவல்த்து பாஸ் ஆகிட்டீங்க கொரோனாவில். படாமல் எழுதுங்க. எல்லாம் கண்ணு மூடி ப்ரே பண்ணுங்க. கண்ணு மூடுங்க. நாம கெட்டு போயிட்டோமா இல்லை நம்மளுக்கு அப்படிதான் கேக்குதா? என்ன சாங்? எதுக்கும் சார்ட்டு சொல்லி பார்ப்போம். சார் என்னப்பா சொல்றியா மாமா? சொல்றியா மாமான்னு கேக்குது சார். எங்களுக்கும் கேக்குது சார். என்ன எல்லாரும் கை என்னங்க அதே பாட்டு தான் கேட்குது. எல்லாம் கண்ணு மூடுங்க. திரும்பி கேட்போம். அப்பாடா நம்மளுக்கு மட்டும் கேட்கல சார். அது போனு சார். ஓ சாரிப்பா. டேய் நான் ப்ரே பண்ண சொல்லும்போது என்னடா பண்ணிருந்தா? ஏய் பைத்தியம் குடி. கொஸ்டின் பேப்பரா? ஆன்சர் பேப்பர் இல்லையா? ஆன்சர் பேப்பர் இல்லை, கொஸ்டின் பேப்பர் தான். 10 நிமிஷம் படி வரும். அது வரைக்கும் கொஸ்டினை படி. சரி போ தப்பே சொல்லிட்டு. ஜி இதில் பேர் எழுதி கொடுங்க. அதில் உன் பேர் எதுண்டா? என் பேர் தான். ஸ்பெல்லிங் தெரியல, எழுதி கொடுங்க. ஸ்பெல்லிங் தெரியலையா? எனக்கு தெரியாதா? ஜி எழுதி கொடுங்க ஜி. எனக்கு தெரியாதுடா. ஓ நீங்களும் என்ன மாரி தானா? எது வச்சுக்கோங்க. எழுதுடா. என்ன ஜி எழுதி தருவே மாட்டேங்கிறீங்க? பெரிய டிடிஎஃப் அனுப்பு. ஜி நீங்கள் இதில் என் பேர் எழுதி கொடுங்களேன். கொடுங்க, பேர் எழுதி கொடுங்க. எழுதுங்க. அடாவடி அன்புன்னு எழுதுங்க. நல்ல மனுஷன். தேங்க்யூ ஜி. தேங்க்யூ ஜி. சரி ஜி உங்கள் பேப்பர் கொடுங்க. எதுக்குடா? பேர் எழுதி கொடுக்க. நான் ஏட்டேன்டா. ஓ எழுதிட்டீங்களா? சாரி ஜி. ஆக மொத்தத்தில் என்னையும் உன் கூட சேர்த்துட்டல. இந்த தொப்பக்காரன் வேற அந்தாண்டி போயிட்டே இருக்கிறான், விட்டடிக்க விட மாட்டேங்கிறான். இவன் முடிக்கிற முடியே சரியில்லையே. பிடிச்சிட்டான்டா, பணம் வைத்த கண்டுபிடிச்சிட்டான். எஞ்சிரு வாயில என்ன வச்சிருக்கா? வாய் தர வாயில ஏதோ வச்சிருந்தியே. ஏதோ வெள்ள தெரிஞ்சு 110 மார்க் குறைஞ்சிட போகுது. டேய் மார்க்கே 100 மார்க் தான்டா சார். 10 மார்க் ஹேண்ட் ரைட்டிங் போடுவாங்க. இந்த கருமத்தடா போட போறானுங்க. நம்ம கூட தான் படிக்கிறான், எப்படி இவ்வளோ எழுதிட்டு இருக்கான் அவன்? ஏய் மச்சான் ஏதாவது காட்டுறா பார்த்துட்டான்டா. காட்டுறான். சரி ஏது ஒரு காட்டு. என்ன பிரியாணிலாம் இருக்குது? டேய் பிரியாணிலாம் எழுதி வச்சிருக்க? எதுவுமே எழுதுறதுக்கு நான் தான் செஞ்சிருக்கல பார்த்ததுனால. அதுவும் கரெக்ட் தான். சரி காட்டு. ஆன்சர் தெரியாமல் மானங்கிட்டத்தனமா என்னென்னவோ பண்ண வேண்டியதாக இருக்குடா. சரி நம்ம பொழப்பே நேர பொழப்பாக இருக்குது. இவன் ஒருத்தன் சும்மா நானா அது என்ன ஏதுறன்னு தெரிஞ்சுக்கிட்டே எழுதுறேன். இவன் என்ன ஏதுறானே தெரியாமல் எழுதுவான். இது இந்த காட்டுறா. ஒருவேளை நம்மளோட அதிகமாக எழுதிருப்பானோ? பாஸ் ஆகிடுவானா? எதுவும் டக்குன்னு எடுத்துவோம். சார் வராங்கன்னு பேப்பறேன். ஓ இப்படிலாம் இருக்கா இதில்? சரி சார் ரகம்னாரா வாத்தியா. ஐயோ 1 மார்க் தெரியாமல் இருக்குது. என்ன பண்ணுறது இப்போ? இவங்ககிட்ட கேட்போம். என்ன 1 மார்க் காட்டுறா? 1 மார்க்கா? என்னடா வாத்தியம்? டேய் மாட்டிக்கிட்டோம். தொப்பக்காரன் வந்துட்டான்டா. எஞ்சிரா. மார்க்கை வச்சு ஒருத்தனை மதிப்பிடுற அந்த உலகம் யாருக்காகவும் நிற்காது. நாம தான் அதை தடுத்து நிறுத்தணும்.
10 தடவை பின்னாடி திரும்பி பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு 1 மார்க் ஆன்சர் கிடைக்கும். திரும்பி பார்க்கறதுக்குள்ள பிட்டு வாங்கிடலாம். ஐயோ விட்டுறாடி. பிரி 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 பிரிச்சு எப்படியா ஏஜு 5 மார்க்க. டேய் பங்கு ஐயோ இப்போ வேற விட்டு கூட பார்த்து ஏஜு தண்டாயிடுறா. ஐயோ வாத்தியம் வாத்தியம். டேய் பங்கு டேய் பிடிச்சி தொலை. டேய் குடுறா பங்கு. நன்றி பங்கு நன்றி பங்கு. அவங்ககிட்ட டே தமிழே இப்போ தானே அக்குளுக்குள்ளே வச்சேன், அதுக்குள்ளே கேட்குறாங்க பாரு. என்னடா அக்குளுக்குள்ள கை உருடி நாற்று அடிச்சா கேட்கக்கூடாது. ஓஞ்சி என்னடா தண்ணி தண்ணியாக இருக்குது டேய். என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கடா டேய் விட்டு உங்ககிட்ட கொடுத்ததுக்கு. வரான் கிட்ட வரான் பார்த்துட்டான். ஐயோ இவனா எடு எது வெள்ளையா தெரிஞ்சு பாரு. எடு பேப்பர் சார் கீழே எதோ வெள்ளையா தெரிஞ்சு பாருப்பா. நான் பார்த்தேன்ப்பா. எடு ஐயோ என்ன படிச்செல்லாம் பார்க்குறாரு. என்னப்பா 5th வாழ்த்து எழுதி வச்சிருக்க? வாழ்த்தா? அது திருக்குறள் சார். 5th ஸ்டாண்டர்ட் வாழ்த்துப்பா இது. அப்பவே நினச்சேன் திருக்குறள் என்னடா 7 லைன் வருதுன்னு. ஐயோ எதிர எடுத்துட்டு போனீங்க? பங்கு உன் தம்பி தாண்டா புக் எடுத்து கொடுத்தான். எதை பிரிண்ட் போட்டீங்க? புக்கில் இருக்க தண்டா பிரிண்ட் போட்டோம். புக்கு என்ன இவ்வளோ வெயிட்டாக இருக்குது? அங்கே இருக்கா அது அப்புறம் அங்க ஒரு கடை இருக்கு பாரு. என்ன 5ஆம் வகுப்பு இது இருக்கு? இது 5ஆம் வகுமா? எங்க கூடு டேய். அது 5ஆம் வகுப்பீடுன்னு இருக்குது. தப்பாக படிக்கிற சப்புன்னு அடிச்சு போடுவோம். போடா போய் பிரிண்ட் போட்டுடா போட. அடா பாவீங்களா. நீ என்னடா பிட்டு கொடுத்த? பிட்டெல்லாம் இல்லை பங்கு, காலண்டர் பேப்பர் தான் கொடுத்தேன். காலண்டர் பேப்பர் கொடுத்தாங்க சார் அவன். கொரோனா மேட்ச் நல்லா காட்டுறீங்கடா. இதோ பண்ணுங்கடா போங்கடா. என்னடா இது